ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மத்தன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்திங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான இடத்துங்க தூத்துக்குடியில். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நைட்டு ஒரு 1 மணிக்கு மேலேயும் அவ்வளோ கூட்டம் இருக்கும். பட் இன்றைக்கி நாங்கள் போன இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பட் இந்த இடத்துல எப்போவுமே அதிகமாக கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடியில் இருக்கிற ஃபிஷ்ஷிங் ஹார்பருங்க. ஸோ இங்கே எதுக்காக போக வேண்டிய சுச்சுவேஷன் பார்த்திங்க அப்படின்னா, நைட்டு சாப்பாடு இல்லாத காரணத்தால் இங்கே எப்போ வேணால் கிடைக்கும் அப்படின்ற ரீசனால் இங்கே வந்தோம். ஸோ வந்த இடத்துல உங்களுக்கும் இந்த விஷயத்தை காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டனால ஃபிஷ்ஷிங் ஹார்பரை முழுக்க வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். பட் இங்கே என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளை நட்டு போய் அங்கேருந்து மீன்லாம் பிடிச்சிட்டு வந்து ஸோ இங்கே ஏலம் விடுவாங்க. ஸோ ஏலம் விட்டு ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, 10 ரூபாயில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து 10,000 வரைக்கும் போகுங்க. ஸோ ஏலம் போட்டு எடுப்பாங்க. ஸோ உண்மையிலே அந்த இடம் நீங்கள் வந்து போய் பார்க்கும்போது எனக்கு ஆக்சுவலி நான் சின்ன வயசுலேருந்து இப்படி இடம் இருக்கிறதே தெரியாது. ஸோ ஓரளவுக்கு நான் வளர்ந்தக்கப்புறம் தான் ஃபிஷ்ஷிங் ஹார்பர்னு ஒன்று இருக்குன்னு தெரியும். ஸோ ஃபிஷ் பிடிச்சிட்டு வருவாங்கன்னு தெரியும். பட் ஏலம் கொடுத்து எடுப்பாங்க அப்படின்றது வந்து ஓரளவுக்கு நான் ஒரு மெச்சூர் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அண்ட் அங்கே போய் உள்ளே எப்படி இருக்குன்னு சுற்றி காட்டணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அந்த வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். அண்ட் இன்னொன்று உள்ளே போனீங்கன்னா உள்ளே போய்கிட்டே இருக்குங்க. சுற்றி கடலுக்குள்ளே உங்களுக்கு சுற்றி போய்கிட்டே இருக்கும். டெட் எண்ட் அப்படின்றது கடைசியில் போய் முடியும். அண்ட் இன்னொன்று சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஆள் இருந்தே இருக்கும். தூங்கான, அதாவது மதுரைனா தூங்கான இருப்பாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்கிற யாரும் தூங்குவாங்களா இல்லைனா கூட தெரியாது, அந்தளவுக்கு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ விடிய காலம் வரைக்கும் இந்த கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நாங்கள் போகும்போது சில போட்டுங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, எதுவுமே போகிற மாதிரி இல்லை. ஸோ இப்போ தான் எல்லாமே வந்து நிப்பாட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னொன்று சுற்றி எங்கிட்ட பார்த்தாலும் மீன் அண்ட் வித்தியாசமான அவ்வளோ மீன்கள் நான் பார்த்தேன். அண்ட் எனக்கு தெரிஞ்ச மீன் பார்த்தீங்க அப்படின்னா சாலை மீன் மட்டும்தான், வேறு கிராப்பு. ஸோ அதெல்லாம் நமக்கு தெரியும். அண்ட் இன்னொன்று இவங்க வச்சுருக்க மீன்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தது கூட இல்லை. ஸோ தூதுக்குள்ள தான் இருக்கேன். எனக்கு ஃபிஷ் ஐட்டம்ஸ் அவ்வளோ பிடிக்காது, அதனால பெருசாக நமக்கு தெரில. பட் நான் சாப்பிட்றது சாலை மீன் மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன். பட் இவங்க அவ்வளோ மீன் வச்சுருந்தாங்க. எப்பா வெரைட்டியாக இருந்துச்சு. அண்ட் எல்லாத்தையுமே நாங்கள் வீடியோ எடுத்துருந்தோம். அண்ட் இடம் எப்படி இருந்துச்சு, இந்த மாரி படத்தில் காட்டுற மாதிரி அந்த போட்டு எல்லாமே வந்து, ஸோ அதெல்லாம் வந்து மாரி படம் ஷூட்டிங் இங்கே தான் எடுத்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் உள்ளே போய் இன்றைக்கி தான் ஃபுல்லாகவே பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் அங்கே இருக்குது. ஸோ இவ்வளோ தூரத்து வரைக்கும் அது போகுது. ஸோ அந்த கடைசி வரைக்கும் நம்ம போகலாம், கப்பல்கிட்டே நம்ம பார்க்கலாம், கப்பலில் ஏறியும் நிற்கலாம் அப்படின்ற அளவுக்கு நமக்கே இன்றைக்கி தாங்க தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதை சொன்னேன். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா ஒரு நைட்டு ரோவில் சுற்றணும் ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே ஒரு வாட்டி இங்கே சுற்றி பார்க்கலாம். ஸோ அவ்வளோ கப்பல் இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்தாலும் இங்கே எடுத்துக்கலாம். ஸோ இங்கே யாருமே உங்களை எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இது பண்ணதில்லை. ஸோ கப்பலில் ஏறும்போது மட்டும் கேட்டு ஏறுங்க, அது எப்படின்னு தெரில, என்ன கணக்குன்னு தெரில. ஸோ நம்ம சும்மா ஏறி பார்த்தோம், அங்கே எல்லாருமே இருந்தாங்க. ஸோ கப்பலோட ஓனர்ஸ்லாம் இருந்தாங்க. சும்மா ஏறி பார்த்தோம், அவங்க ஒன்றும் சொல்லலை. பட் நீங்கள் அங்கே போய் கேட்குறதா இருந்தால் அங்கே கேட்டுட்டு ஏற சொன்னாங்கன்னா ஏறி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் அங்கே ஓனர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க போகும்போதே. ஸோ காலையில் எப்படி இருக்குன்றது கரெக்டாக தெரியல. பட் ஈவினிங் டைம் கண்டிப்பாக வெள்ளம் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே கூட்டம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த ஃபிஷ்ஷிங் ஹார்பர் வாசலில் கடை வந்து 24 hours கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே ஏலம் போட்டு எடுக்கிற வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு மேக் பண்ணி காட்டணும். ஸோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கும் நான் சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ மீன் இருக்குன்றதா, அதாவது நிறைய மீன் இருக்குது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் எங்கள் ஊரில் இவ்வளோ மீன் அவங்க வச்சுருக்காங்க அப்படின்றது வந்து இங்கே வந்து கற்றுக்கிட்டேன், அதாவது இங்கே வந்து பார்த்துக்கிட்டேன். ஸோ அதை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் முக்கியமாக பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற என்கேஜ்மெண்ட் தான் நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட்டையும் கொடுக்கும். இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்க நமக்கு உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ என்னென்ன அங்கே வச்சுருக்கான்றது சும்மா உங்களுக்கு காட்டியிருப்பான். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.